अस्सलाम वालेकुम हेलो एवरीवन इंशाल्लाह इनकी நம்ம ஒரு சூப்பரான இஷ்ராஸ் கிச்சன்ல நல்ல ஒரு இம்யூன் சிஸ்டம் இன்க்ரீஸ் பண்ற அளவுக்கு ஒரு நல்ல சூப்பரான கஷாயம் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம் இன்ஷால்லா வாங்க டிப்ஸ் குள்ளார போகலாம் இது வந்து ஓமவல்லி இலை இந்த இலை வந்து ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க 5 ல இருந்து 10 இலை எடுத்துக்கலாம் இந்த ஓமவல்லி இலை எதுக்கு அப்படினா இது வந்து நமக்கு சளி தொந்தரவு அப்புறம் இருமல் அப்புறம் தும்மல் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது நம்ம லங்ஸ்ல உள்ள மியூக்கஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி நல்லா உங்களுக்கு ப்ரீத் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஸோ வந்து உங்களுக்கு லங்ஸை நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு ஓமவல்லி யூஸ் ஆகும் அடுத்தது நம்ம துளசி இலை ஆட் பண்ணிக்கலாம் துளசி இலை வந்து ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க துளசி வந்து ரொம்ப நல்லது எல்லாத்துக்குமே நம்ம வந்து குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் துளசி இலை வந்து ரொம்ப வந்து இம்யூன் சிஸ்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும் ஸோ வந்து துளசி இலை ஒரு 10 இலை எடுத்துக்குவோம் அவசியம் துளசி ஓமவல்லி இது எல்லாமே வீட்டில் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் நம்ம ஈஸியாக எடுத்து கஷாயம் செய்கிறதுக்கு யூஸ் ஆகும் அப்புறம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மிளகு எடுத்துக்கலாம் மிளகு வந்து ஒரு 10 ல இருந்து 15 மிளகு எடுத்துக்கோங்க மிளகு வந்து உங்களுக்கு ரொம்ப வயிறு புண்ணுக்கு இன்டைஜஷனுக்கு அப்புறம் இம்யூன் சிஸ்டத்துக்கு எல்லாத்துக்குமே மிளகு ரொம்ப நல்லது ஸோ மிளகு எடுத்துக்கோங்க அப்புறம் வந்து இது கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய ஒன்று பட்டை வந்து நம்ம புலாவ் பிரியாணி இதுக்கெல்லாம் தான் யூஸ் பண்ணுவோம் பட் பட்டை ரொம்ப வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது பட்டையில் வந்து டீ போட்டு குடித்தோன்னா அவ்வளோ நல்லது ஸோ வந்து பட்டை வந்து ஒரு துண்டை எடுத்துக்குவோம் இந்த கஷாயத்துக்கு அதுக்கப்புறமா நம்ம வந்து சமையலுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற இஞ்சியோட மருத்துவ குணம் அவ்வளோ நிறையா இருக்குது அவ்வளோ நல்லது நம்ம காலையிலே ஈவினிங்கும் இஞ்சி டீ அப்புறம் இஞ்சி கஷாயம் இதெல்லாம் வச்சு குடித்தோம் அப்படின்னா உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி ரொம்ப நிறையாவும் இருக்கும் அப்புறம் வந்து உங்களுக்கு சளி இருமல் தொந்தரவு கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கும் மஞ்சள் தூள் வந்து எதுக்காகனா ஆன்டிபயோட்டிக் எல்லாத்துக்குமே தெரியும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று நம்ம வீட்டில் சமைக்கிற சமையல் எல்லாத்துக்குமே மஞ்சள் தூள் இல்லாமல் நம்ம சமைக்கவே மாட்டோம் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ரசம் ஆகட்டும் சாம்பார் ஆகட்டும் ஒரு நான்வெஜ் சமைக்கிறதாகட்டும் கண்டிப்பாக ஒரு புண்ணு ஹீல் ஆகிறதுக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக்காக கூட நம்ம யூஸ் பண்ணுறோம் ஸோ மஞ்சள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்துக்கலாம் அப்புறம் வந்து தேன் வந்து வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம் இந்த கஷாயம் செஞ்சதுக்கப்புறமா தான் தேன் ஆட் பண்ணணும் குழந்தைங்க கொடுத்தீங்க அப்படின்னா இந்த கஷாயம் கொஞ்சம் உரப்பாக இருக்கும் ஸோ வந்து 1 ஸ்பூன் தேனில் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் ஸோ வந்து தேன் எடுத்துக்கோங்க தேன் வந்து வயிற்றுப்போக்கு அப்புறம் வயிறு புண்ணு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து நாட்டு தேன் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் யார்கிட்டயாவது தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்டாவது நாட்டு தேன் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள் இன்கேஸ் உங்களுக்கு இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஷாப்ஸில் எந்த தேன் ப்ரிஃபரபுளாக இருக்கோ அந்த தேன் வாங்கி நீங்கள் வந்து கடைசியாக தான் தேன் ஆட் பண்ணணும் அடுத்தது ரொம்ப சிறப்பான இன்க்ரீடியண்ட் அப்புறம் இப்போதைக்கு இந்த ஒரு காலகட்டத்துக்கு கருஞ்சீரகம் வந்து ரொம்ப நல்லது நிறைய பேர் வந்து கருஞ்சீரகத்தோட பெனிஃபிட்ஸ் பற்றி சொல்கிறாங்க இறப்பை தவிர பாக்கி எல்லாத்துக்குமே கருஞ்சீரகத்தில் மருந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ கருஞ்சீரகத்தை நம்ம கஷாயத்தில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக வறுத்து விட்டு தான் ஆட் பண்ணணும் ஸோ கொஞ்சமாக வந்து ட்ரையாக ஆக்கிட்டு 1.5 டீஸ்பூன் கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் எடுத்து வச்சுட்டு ஒரு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க பாத்திரத்தில் இந்த தண்ணி வந்து உங்களுக்கு வந்து நல்ல சுண்டி வரணும் இந்த தண்ணி கொதிக்கும் போது நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம் 1 லிட்டர் தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதி வந்தோடனே நம்ம இன்க்ரீடியண்ட் எல்லாத்தையும் ஆட் பண்ணி இந்த தண்ணி நல்லா 200 மில்லி ஆகிற வரைக்கும் நல்லா வற்ற விட்டுக்கலாம் இதை வந்து இந்த கஷாயம் வந்து வீணாக போகாது ஸோ வந்து இந்த கஷாயத்தை வந்து நீங்கள் வந்து 2 நாள் 3 நாள் கூட வச்சு குடிச்சிக்கலாம் இப்போ வந்து நம்ம கஷாயம் ரெடி ஆகிடுச்சு இந்த கஷாயத்தை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவு கொடுத்தாலே போதும் நல்லா வெதுன்னு இருக்கும்போது தேனில் கலந்து ரொம்ப இருமல் சளி தும்மல் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து அதில் தேனில் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா இருமல் தும்மல் சளி இது எல்லாமே ரொம்ப வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்புறம் ரொம்ப இம்யூன் பூஸ்டர் அப்படின்றது சொல்லுவேன் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் நீங்களும் உங்கள் வீட்டில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி இந்த மருத்துவ குணங்கள் உள்ள எல்லா இன்க்ரீடியன்ஸையும் போட்டு உங்கள் வீட்டில் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இந்த கஷாயத்தை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும் இன்ஷால்லா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் இன்ஷால்லா உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை என்னோட கமெண்ட் பாக்ஸில் அப்டேட் பண்ணுங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும்